எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் அபிநயா. வெல்கம் டு டாக்டர் மாமிஸ் யூடியூப் சேனல். நான் ஒரு குழந்தைகள் நல மருத்துவர் மற்றும் அலர்ஜி அண்ட் ஆஸ்மா சிறப்பு சிகிச்சை மருத்துவர். ஸோ எங்களுடைய டாக்டர் மாமிஸ் சேனலில் நானும் டாக்டர் ஐஸ்வர்யாவும் கடந்த 2 வருட காலமாகவே நிறைய ஹெல்த் இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸை வந்து தந்துட்டு வரும். அதுக்கு நீங்கள் பேராதரவை கொடுத்துட்டு வரீங்க. ஸோ அதற்கான ஒரு வெற்றி எங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இன்னைக்கு எங்களுக்கு 1.75 lakh கிட்டத்தட்ட 1,75,000 சப்ஸ்கிரைபர்ஸையும் தாண்டி நம்ம சேனல் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஸோ பார்க்குற ஒவ்வொரு நேயருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ண ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். ஸோ இன்னைக்கு வந்து ஒரு சைல்டு ஹெல்த் வீடியோ தான். ஸோ இந்த வீடியோ வந்து எதை பற்றி அப்படின்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக். ஸோ இந்த டாப்பிக்கை வந்து நம்ம நேயர்கள் நிறைய பேர் வந்து என்னுடைய வீடியோஸ்க்கு கீழே கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. ஸோ அது என்ன அப்படின்னா Bruxism அப்படின்னு நம்ம மெடிக்கல் டேர்ம். பட் சிம்பிளாக சொல்ல போனோம்னா டீத் கிரைண்டிங். அதாவது குழந்தைங்க வந்து தூக்கத்தில் பல்ல வந்து நரன்னு கடிப்பாங்க. ஸோ இந்த பல் கடிக்கிறது இல்லை பல்ல வந்து தேய்க்கிறதுன்னு சொல்கிறோம், டீத் கிரைண்டிங். இதை பற்றி தான் நான் வந்து இந்த வீடியோவில் வந்து பேச போகிறேன். ரொம்ப காமனான ஒரு விஷயம். எஸ்பெஷலி 2 to 4 வயது குழந்தைங்களுக்கு இந்த பல்ல வந்து நரன்னு கடிக்கிற பழக்கம் வந்து இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் என்னென்ன பேச போகிறேன் அப்படின்னா, எதனால இந்த டீத் கிரைண்டிங் குழந்தைங்களுக்கு வருது அண்ட் இதற்கு பேரண்ட்ஸ் வந்து என்ன செய்யணும். ஸோ ஒரு சிம்பிளாக ஒரு ஹோம் ரெமெடி, சிம்பிளாக ஒரு ட்ரீட்மெண்ட் மாதிரி நாங்கள் வீட்டில் என்ன செய்யணும் டாக்டர் அப்படின்னு நீங்கள் கேட்குற கேள்விக்கான விடை, ப்ளஸ் இது எந்த ஏஜ் வரைக்கும் இருக்கும், ஒரு வயதுக்கு மேலே குழந்தைங்களுக்கு இந்த தொந்தரவு இருந்ததுன்னா அது அவங்கள எப்படி பாதிக்கும் அப்படின்றத சிம்பிளாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த டீத் கிரைண்டிங், அதாவது பல்ல நரன்னு கடிக்கிறதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். ஸோ ஃபஸ்ட்டு ரொம்ப காமனான ஒரு காரணம் அப்படின்னு பார்த்துக்கிட்டா குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் அப்படின்றது தான் சொல்கிறாங்க. ஸோ என்ன டாக்டர் சொல்கிறீங்க, குழந்தைங்களுக்கு எப்படி ஸ்ட்ரெஸ் வரும், பெரியவங்க நமக்கு வந்தால் ஓகே, சின்ன குழந்தை ஒரு 2 வயது குழந்தை ஒரு 4 வயது குழந்தை அந்த குழந்தைக்கு என்ன ஸ்ட்ரெஸ் இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் ரொம்ப தவறு. ஸோ நிறைய ஆய்வுகள் எடுத்துக்கிட்டா சின்ன குழந்தைங்க ஒரு 2 வயது குழந்தை 2.5 வயதுக்கு குழந்தைக்கு கூட மன அழுத்தம் ஏற்படலாம். இது எந்த மாதிரி மன அழுத்தம் எதனால வருது அப்படின்னு பார்த்துட்டா, முக்கியமாக அவங்க டிவியோ இல்லை ஃபோனோ இல்லை ஒரு லேப்டாப்பில் அவங்க பார்க்குற விஷயங்கள் அவங்களுக்கு வந்து இந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ஏற்படுத்துது. ஸோ குழந்தைங்க வந்து இப்போல்லாம் ரொம்ப நிறைய வந்து இந்த ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க, டிவி பார்க்குறாங்க, லேப்டாப்பில் வந்து நிறைய படம் பார்க்குறதோ இல்லை கார்ட்டூன்ஸ் பார்க்குறதோ நிறைய விஷயங்களை பார்க்குறாங்க. ஸோ இதெல்லாம் அவங்களால வெளியில் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாமல் அவங்க பார்க்குற விஷயங்கள் அவங்க மனசுக்குள்ளே பதிஞ்சிடுது. எஸ்பெஷலி லேட்டாக, அதாவது ஒரு சாயங்காலத்துக்கு மேலே அவங்க பார்க்குற விஷயங்கள் வந்து அவங்க மனசுலேயே இருக்கும். ஸோ குழந்தைங்க வந்து நைட் டைம் கிட்ட என்னென்னலாம் பார்க்குறாங்களோ அது ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடுது அவங்களுக்கு. ஸோ இதனால தான் குழந்தைங்களை வந்து தூங்க வைக்கிறதுக்கு முன்னாடி மினிமம் 1 மணி நேரம் வந்து எந்தவித ஸ்க்ரீன் டைமும் நம்ம அனுமதிக்கவே கூடாது. ஸோ குழந்தைங்க வந்து ஒரு 7-7:30 மணிக்கு நம்ம வந்து சாப்பாடு கொடுக்குறோம் அப்படின்னா 9 மணிக்கு நம்ம அவங்கள படுக்க போடுறோம். அந்த ஒரு 1 மணி நேரமோ 1.5 மணி நேரமோ குழந்தைங்க கூட நீங்கள் பேசுங்க. குழந்தைங்களுக்கு வந்து ஒரு நைட் ரொட்டீன் மாதிரி கொண்டு வாங்க. ஸோ அவங்களுக்கு ப்ரஷ் பண்ணி விடுறதாகட்டும், அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கதை சொல்கிறதாகட்டும், இல்லை ஏதாவது ரொம்ப சின்ன குழந்தைனா வந்து ஒரு தாலாட்டு பாடி தூங்க வைக்கிறது, ஈவன் ஒரு நல்ல ஒரு ஷவர், அதாவது அவங்களுக்கு வந்து வெது தண்ணியில் குளிப்பாட்டுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நைட் ரொட்டீனை நம்ம கொண்டு வரணும். பட் குழந்தைங்க வந்து அப்படியே ஃபோன் பார்த்துட்டே இருக்காங்க, அப்படியே தூங்கிடுவாங்க. ஸோ அது வந்து அப்படியே ஸ்ட்ரெஸ் ஆகி குழந்தைங்களுக்கு வந்து இந்த பல்லு நரன்னு கடிக்கிற பழக்கம் வந்து இருக்கும். ஸோ முதல் முக்கியமான காரணம் அப்படின்னா ஸ்ட்ரெஸ் அப்படின்னு தான் சொல்லணும். 2வது விஷயம், எப்பெல்லாம் வந்து புது பல் வந்து குழந்தைங்களுக்கு வந்து வருதோ, புது பல் முளைக்கிறப்போ ஒரு வலி ஏற்படும். அந்த வலினால குழந்தைங்க வந்து பல்ல நரன்னு கடிச்சிட்டே இருப்பாங்க. இது வந்து 2வது காரணம். 3வது காரணம் வந்து குடற்புழு இல்லைனா வந்து கீரிப்பூச்சின்னு ரொம்ப காமனாக நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அது கூட வரும். ஏன் வந்து நைட் டைம்ல இந்த மாதிரி பல் கடிக்கிறது வருது அப்படின்னா, இந்த குடற்புழுவோ கீரிப்பூச்சியோ இது வந்து பகல் நேரத்துல எல்லாம் அமைதியா இருக்கும். நைட் டைம் வந்து இந்த கீரிப்பூச்சியானது வெளியில வந்து குடல்ல இருந்து ஆசன வாயிலிருந்து கொஞ்சம் வெளியில வந்து தான் அதோட முட்டைகளை வந்து இடும். ஸோ இந்த முட்டை இடுறப்போ குழந்தைங்களுக்கு வந்து ஒரு வலி, ஒரு விதமான அரிப்பு வந்து அந்த இடத்துல ஏற்பட்டுட்டே இருக்கும். ஸோ அது வந்து குழந்தைங்களுக்கு வந்து அந்த வலி வந்து பல்ல கடிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அதனால வந்து இந்த குடற்புழுவோ கீரிப்பூச்சியோ இருந்ததுன்னா அதற்கான ட்ரீட்மெண்ட்டை கட்டாயமா நம்ம எடுக்கணும். ஒரு சில ஊட்டச்சத்து குறைபாடுகள் கூட இருக்கலாம். கால்சியம் சத்து, மெக்னீசியம் சத்து, இரும்பு சத்து குறைபாடுகள் கூட இந்த பல் வந்து கடிக்கிறதுக்கான காரணமா இருக்கும். அடுத்த முக்கியமான விஷயம் வந்து குழந்தைங்க வந்து ஒரு சில குழந்தைங்க வந்து நைட் தூங்குறப்போ வாயை திறந்துட்டே தூங்குவாங்க. ஓப்பன் மவுத் பிரீத்திங். ஸோ வாயை திறந்துட்டே தான் தூங்குவாங்க. ஒரு சில குழந்தைங்க வந்து அந்த சவுண்ட் கூட கேட்கணும், ஒரு கொரட்டை மாதிரியான ஒரு சத்தம் கூட நமக்கு கேட்கும். ஸோ எந்தெந்த குழந்தைங்க வந்து அந்த வாயை திறந்துட்டே தூங்குறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த பல்ல கடிக்கிற பழக்கமும் இருக்கும்.
ஸோ ஒரு 5 முக்கியமான காரணம் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ அஸ் பேரண்ட்ஸாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத அடுத்து நான் சொல்கிறேன். ஸோ பேரண்ட்ஸாக நம்ம என்ன பண்ணணும்? ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஏற்கனவே கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ண விஷயம் தான் இந்த ஸ்க்ரீன் டைம். குழந்தைங்க வந்து இந்த ஃபோன் பார்க்குறதோ டிவி பார்க்குறதோ பெட் டைமுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அனுமதிக்காதீங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு ரிலாக்ஸேஷனை வந்து நைட் டைம் கொண்டு வாங்க. ஒரு கதை சொல்கிறதோ, ஒரு தாலாட்டு பாடுறதோ, இல்லை அவங்கள வந்து கொஞ்சம் பெரிய குழந்தைங்களா இருந்தால் அவங்களே ஒரு கதை சொல்ல வைக்கிறதோ, ஏதாவது அவங்களுக்கு பிடிச்சமான ஒரு தலைப்பை பற்றி பேசுகிறதோ, இந்த மாதிரி அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ணி கம்ப்ளீட்டாக அவங்கள ரிலாக்ஸ் பண்ணி நம்ம தூங்க வைக்கணும். ஸோ இந்த நைட் டைம் ரிலாக்ஸேஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அடுத்து வந்து குழந்தைங்களுக்கு இந்த கீரிப்பூச்சியோ இல்லை குடற்புழுவோ இருக்குது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா உங்கள் குழந்தைகள் நல மருத்துவரை அணுகி அதற்கான ட்ரீட்மெண்ட் பற்றி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்கள். ட்ரீட்மெண்ட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணணும் நம்ம. ஸோ இந்த குடற்புழு பற்றின ஏற்கனவே ஒரு வீடியோவை ரொம்ப டீட்டெயில்டாகவே நான் பேசியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். ஸோ மிஸ் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ அடுத்த விஷயம் வந்து இந்த ஓப்பன் மவுத் ப்ரீத்திங். ஸோ என் குழந்தை வந்து எப்பயுமே வந்து வாயை திறந்துட்டே தான் டாக்டர் தூங்குறான், என்ன பிரச்சனையே தெரியல அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் முக்கியமான காரணம் வந்து ஒன்று மூக்கடைப்பாக இருக்கலாம். ஸோ மூக்கடைப்பு இருந்ததுன்னா சிம்பிள், நம்ம வந்து அந்த நேசல் ட்ராப்ஸ் மூக்கில் விட சொட்டு மருந்து விட்டு கிளியர் பண்ணிக்கலாம். ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து அடினாய்டு, டான்சில் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் அது வந்து கொஞ்சம் வீக்கம் இருக்கும். ஸோ அந்த வீக்கம் இருக்கு, அடினாய்டு வந்து பெருசா இருக்கு, டான்சில் வந்து பெருசா இருக்கு அப்படின்னா அதுவுமே இந்த சுவாசம் பண்ற பகுதி அந்த ஏர்வே வந்து கொஞ்சம் பிளாக் பண்ணி குழந்தை வந்து மூக்கில் சுவாசிக்காம வாய் வழியாக தான் அவங்க வந்து காற்றை எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஓப்பன் மவுத் பிரீத்திங் தொந்தரவு இருக்கிற குழந்தைங்க கட்டாயமா உங்க குழந்தைகள் நல மருத்துவரையும் இஎன்டி டாக்டர் காது மூக்கு தொண்டை சிகிச்சை மருத்துவரையுமே அணுகி அதற்கான என்ன ப்ராப்ளம் அப்படின்றத கண்டுபிடிச்சு நம்ம ட்ரீட் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ சிம்பிளான விஷயங்கள் இதை நான் சொல்லிட்டேன். இல்லை டாக்டர் இதெல்லாம் பண்ணி கூட என் குழந்தை வந்து இந்த மாதிரி அந்த டீத் கிரைண்டிங் இருந்துட்டே தான் இருக்கு அப்படின்னா, நெக்ஸ்ட் வந்து குழந்தைங்களுக்கு இந்த டீத் கிரைண்டிங், ஸோ பல்ல வந்து அவங்க கடிக்கிறப்போ இந்த தாடையில வந்து வலி வரும் குழந்தைங்களுக்கு. ஸோ நீங்க வந்து நைட்டு குழந்தைங்க தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் எடுத்து கொஞ்சமா வார்ம் பண்ணி சூடு பண்ணிட்டு இந்த தாடையை வந்து நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. ஸோ உங்களுடைய ஃபிங்கர் டிப்ஸை யூஸ் பண்ணுங்க. நல்ல சர்க்குலர் மோஷன்ல மேல இருந்து இந்த ஜாயிண்ட்ல இருந்து ஆரம்பிச்சு கம்ப்ளீட்டா இந்த தாடைக்கு மசாஜ் பண்ணி விடுங்க. கழுத்து மசில், ஸோ இந்த தசை பகுதி, ஸோ இந்த மேல இருந்து கீழே வரைக்கும் கம்ப்ளீட்டாவே வந்து இந்த சர்க்குலர் மோஷன்ல நீங்க மசாஜ் மாதிரி சிம்பிளா பண்ணி விடலாம். ஸோ இந்த ரிலாக்ஸேஷன் இது மசாஜ் பண்றப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும், அந்த பெயின் வந்து அவங்களுக்கு வலி வந்து நல்லாவே குறையும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பெற்றோர்களாகி நீங்கள் வந்து வீட்டிலேயே செய்யலாம். ஸோ அடுத்த கேள்வி வந்து எத்தனை வருட காலம் வந்து டாக்டர் இந்த பிரச்சனை இருக்கும் அப்படின்னா, 80-90% வந்து 4 வயது வரைக்கும் இந்த பிரச்சனை வந்து இருக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா குழந்தைங்களுக்கு வந்து அது சரியாயிடும். பட் இப்போ சப்போஸ் நமக்கு வந்து ஒரு அடினாய்டு பிரச்சனையோ டான்சில் பிரச்சனையோ இருக்கு, இல்லை டீத் ப்ராப்ளம்ஸ் இருக்கு, ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து அந்த பல்லு வந்து மேலே கீழேன்னு வந்து அந்த அலைன்மெண்ட் மாறி முளைக்கும், இல்லை ஜாயிண்ட்ல பிரச்சனை இருக்கும், இந்த மாதிரி குழந்தைங்க தொடர்ந்து வந்து அந்த பல்ல கடிச்சிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு 4 வயதுக்கு மேலேயுமே இந்த பல்லு நரநரன் கடிக்கிற பிரச்சனை இருக்கிற குழந்தைங்க கட்டாயமா ஒரு பல் மருத்துவரை அணுகணும். உங்க ஊர்ல வந்து பீடியாட்ரிக் டென்டிஸ்ட், குழந்தைங்களுக்கு பார்க்கக்கூடிய பல் மருத்துவர் இருந்தாங்கன்னா அவங்கள அணுகி இதுக்கான ட்ரீட்மெண்ட்டை பத்தி நீங்க டிஸ்கஸ் பண்ணுங்க. ஸோ நைட் டைம், அதாவது குழந்தைங்க வந்து தூங்குறப்போ வந்து மவுத் கார்டுன்னு ஒரு டிவைஸ் இருக்கு. ஸோ ரொம்ப கடிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து அந்த மவுத் கார்டை வந்து யூஸ்வலி பிரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. இதை போடுறப்போ அந்த பல் தேறுது, அந்த பல்லு உடையிறது இதெல்லாமே வந்து குறையும். சரிங்களா? ஸோ ரொம்ப சிம்பிளா ஆஸ் அ பீடியாட்ரிஷியனா இந்த பிரச்சனைக்கான என்னென்ன காரணங்கள், பேரண்ட்ஸ் நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்ற விஷயத்தையுமே நான் சொல்லியிருக்கேன். ரொம்ப பர்சிஸ்டண்டா தொடர்ந்து இருக்கு அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா பல் மருத்துவரையும் அணுகணும். ஸோ அந்த விஷயத்தையும் சொல்லியாச்சு. சரிங்களா? ஸோ இந்த தலைப்பை பத்தி உங்களுக்கு வேற ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் எது இருந்தாலுமே கமெண்ட்ஸ்ல கேளுங்க. ஸோ கண்டிப்பா அதற்கான விடைகளுமே நான் தந்துட்டு வரேன். சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோல உங்க எல்லாரையும் மீட் பண்றேன். அன்டில் தென், தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.